டைப்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் இன் இந்தியா, அதாவது காடுகளின் வகைகள் இன் இந்தியா. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ட்ராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட். இது எங்கெல்லாம் இருக்கா? வெஸ்டர்ன் காட்ஸ், கேரளா அண்டு மேகாலயா, அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட். இதில் ஆல் ஓவர் இயர் மரங்களில் இலை இருக்கும். ஸோ அதான் ட்ராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட். செகண்ட் ட்ராபிக்கல் டெசிடியூஸ் ஃபாரஸ்ட். இது எங்கெல்லாம் இருக்கும்? நார்த்தன் இந்தியா அண்ட் தமிழ்நாடு, பிளாட்டியூ, சவுத்தன் பிளாட்டியூ. இது தன்னோட வாழ்நாளில் சில சீசனில் இலைகளை உதித்துவிடும். தேர்ட் டெசர்ட் ஃபாரஸ்ட். இது எங்கெல்லாம் இருக்குது? வெஸ்டர்ன் ராஜஸ்தான் அண்ட் குஜராத். ஓகே, அதோட பேர்லே டெசர்ட் பாலைவனம். லோ ரெயின்ஃபால் த்ரூ அவுட் தி இயர். 4 மவுண்டைன் ஃபாரஸ்ட். அதாவது மவுண்டன்லேயும் பெரிய பெரிய ஹில்ஸ்லேயும்